The Tamil Nadu Archaeological Department excavated the ruins of the prayer halls in 2007. The excavation yielded large-sized bricks, grooved tiles with holes, black and red pot sheds and L-shaped iron nails. The department has published a book on this excavation. Dr. V. Vedachalam, retired senior epigraphist, Tamil Nadu Archaeological Department, estimated that these halls were the earliest Jaina brick structure in Tamil Nadu. He asserted no brick structure of this kind of has been found in any Jaina sites in Tamil Nadu. The monks who lived in the nearby caves must have prayed in these Chaitya Krahas, which could have had an auspicious symbols or a cut object, he said. The foundation and the walls of the halls were built of bricks, which measured 35 cm and 17 cm into 6 cm. The roof was made of wooden rafters, which grooved tiles. They were held in places on the rafters by the L-shaped iron nails driven through the tiles. The structures were similar to those found at the Udayagiri and Kandagiri hills near the Bhuvaneswar, Orissa, which were important Jaina centers, said Dr. Vedachalam. In 1882, Robert Swalwell, civil servants and antiquarian, first noticed a few inscriptions on the brow of the caves on the Mangulam Hill near Meenakshipuram. Epigraphist V. Vengaya and H. Krishna Sastri tried to read them. Attempt to depict them bore no fruit until K.V. Subramanya Iyer, who pioneered the reading of the Tamil Brahmi script, recognized them as having been inscribed in the Brahmi. He conducted in 1924 that the script language was Tamil. Others who contributed to the depictment of Tamil Brahmi inscription found in Tamil Nadu included T.N. Subramanyam, Airavatham Mahadevan, Dr. R. Nagasami and Dr. V. Subrayalu. On the Mangulam Hill, there are 5 caves, which sucks 6 Tamil Brahmi inscriptions. In 4 of them, they belong to the 2nd century BC. The long inscription found on the brow of the rocks close to the first Jaina prayer hall. Given details of how the Pandya King Nedunjeriyan was an instrumental in the sculpturing the beds in the cave as Dhammam for the chief Jaina monks Kaninandan. Another inscription is about Sadigan, father of Nedunjeriyan, brother-in-law, sculpturing the beds for Kaninandan Acharya. Dr. Vedachalam said Mangulam was a great Jaina centers. It must have been the largest Jaina centers in Tamil Nadu during the Sangam age. The existence of the Chaitya Grahas, Tamil Brahmi inscription and the Jaina beds together in one of the place are national importance. Today the Jaina beds have been discarded with a graffiti insist on them painted in different colors.
மதுரை, மேலூர், மாங்குளம், மீனாட்சிபுரம், ஊவாமலை அல்லது கழுகுமலை இம்மலையில் உள்ள 5 குகைகளில் துறவியர் உறைவதற்கு ஏற்ற வகையில் பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியனது அதிகாரியாகிய கடவன் வழுதி என்பவரும் மன்னனது மைத்துனராகிய சடிகன் என்பவரும் அவரது மைத்துனன் இளஞ்சடிகனும் 52 கற்படுக்கைகள் அமைத்து கொடுத்திருக்கின்றனர். இங்கு சமயப்பணி மேற்கொண்ட துறவியர்களுக்கு தலைமை துறவியாக திகழ்ந்தவர் கனிநந்தன் என்னும் பேரறிவாளராவார். சங்க இலக்கியங்கள் போற்றி பரவும் பாண்டிய மன்னர் ஒருவனாகிய நெடுஞ்செழியனை பற்றிய செய்தியினை தெரிவிக்கும் இங்குள்ள பிராமி கல்வெட்டு கிமு 2ஆம் நூற்றாண்டு கல்வெட்டுகளாகும். 4 குகைகளில் மழைநீர் குகைதளத்தினுள் செல்லாது வடிந்திட குகைதள முகப்பில் பகுதிகளில் மேல் மற்றும் நீர்வடி விளிம்பில் கீழ் கல்வெட்டு செய்திகள் காணப்படுகின்றன. நந்தகணம் சிறிகுவன் என்ற சமண சங்கத்தை சார்ந்த முனிவனுக்கு பாண்டிய நெடுஞ்செழியன் தர்மமாக பள்ளி அமைத்து கொடுத்தார். பட்டப்பெயர்களாகவே இவை காணப்படுகின்றன. 1906ஆம் ஆண்டு கண்டறியப்பட்டு டாக்டர் நாகசாமி, ஐ மகாதேவன், மயிலை சீனி வேங்கடசாமி ஆராய்ச்சி செய்து 1963ஆம் ஆண்டு படிக்கப்பட்டது. பன அன் கடல் அன் வழுதி என்ற பெயர்களில் கல்வெட்டில் வருகின்றன. தமிழ்நாடு தொல்லியல் துறை மரபுச் சின்னங்களாக அறிவிக்கப்பட்டு பாதுகாக்கப்படுகின்றன. கல்வெட்டு 1.1 கனி நந்த அசிரியை ஈ கு அங்கே தமம் இத்த அ நெடுஞ்செழியன் பன அன் கடல் அன் வழுதி கொடுப்பித பலி ஈ. கல்வெட்டு 1.2 கனி நந்த குடி அவன். 1.3 கனி நந்த சிறியை கு அந்தமம் ஈதா நெடுஞ்செழியன் சாலகன் இளஞ்செடிகன் செய் ஈ பலியி. 1.4 கனி ஈ நந்த சிறிகுவன் வெள்ளரை நிகமது காவிதி ஈ காழிதிக அந்தை அசுதன் பிண உ கொடுப்பித்தோன். 1.5 சந்தரிதன் கொடுப்பித்தோன். 1.6 வெள்ளரை நிகமதோர் கொடியோர். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. மதுரையிலிருந்து 17 கிலோமீட்டர் வடகிழக்கு அரிட்டப்பட்டியில் உள்ளது திருப்பிணையன் மலை என அறியப்படும் கழிஞ்சமலை. இங்கே காணப்பெறும் இயற்கையான குகையினை கல்வெட்டு படுக்கைகள் உள்ளது. கிமு 2ஆம் நூற்றாண்டில் நெல்வழியைச் சார்ந்த சேழியன் அதனன் ஒளியன் என்பவர் குகைப்பள்ளி சீர் செய்து கொடுத்திருக்கிறார். நெடுங்காலமாக அறவோர் பள்ளியாக திகழ்ந்து வந்த இக்குகையின் முகப்பில் கிபி 9ஆம் நூற்றாண்டில் அமர்ந்த தவக்கோலத்தில் ஆதிநாத பெருமானின் எழில்மிக்க திருவடியினை அச்சனந்து என்னும் அருளரம் பூண்டார் செதுக்க ஏற்பாடு செய்த செய்தியினை அறிய கிடக்கிறோம். ஆயிரத்து 1971ஆம் ஆண்டு பேராசிரியர் ஏ சுப்புராயலு மற்றும் பேராசிரியர் கே வி ராமானுஜன் அவர்களால் கண்டறியப்பட்டு 1978-79ஆம் ஆண்டில் இந்திய அரசு ஆண்டறிக்கை 260 மூலம் இந்த பிராமிய கல்வெட்டினை வெளியிட்டிருக்கின்றார்கள். மழைநீர் உள்ளே செல்லாதவார் குகைதள முகப்பில் மேலொன்றும் கீழொன்றுமாக இரு பிராமிய கல்வெட்டுகள் உள்ளன. கல்வெட்டின் வாசகங்கள் 2.1 நெல்வெளி ஈ சிழிவன் அதனன் வெளியின் முழாகை கொடுப்பித்தோன். 2.2 இளஞ்சி இளம் பேரா அதன் மகன் எமயவன் இவ் முழ உகை கொடுத்தோன் என்று 2 கல்வெட்டு வாசகங்கள் பிராமிய கல்வெட்டு வாசகங்கள் உள்ளன. குறிப்பிடத்தக்கதாகும்.